பாஷ, மொழி, அவருடைய கட்சி, அவருடைய நாடு, அவருடைய பணம், செல்வம், ஆட்சி, பதவி, அவருக்குள்ள இன்டலெக்ட், தெரிவு, ஆழ்மை, இதெல்லாம் அல்லாஹ் கொண்டுமே இல்லை. அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவையற்ற. அல்லாஹ் சாதாரண ஹுதுஹுதுடைய பறவையை கொண்டு வேலை வாங்குறான். ஹுதுஹுதுடைய பறவை என்ன செய்யும்? அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துல தூத கொண்டு போகும். அது மனிதனிலே ஒரு பறவை தான் ஹுதுஹுத். அது போயிட்டு அந்த கடிதத்தை கொடுக்கும், அவங்க என்ன பேசுறாங்கன்னு வந்து சொல்லும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கேற்ப அடுத்த ஸ்டெப் எடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி ட்ரவுன்ஸும், அது ஃபிளைட்ஸும், சாப்பரும், அங்க போகக்கூடிய ஃபேக்ஸும் மெசேஜும் அப்படியெல்லாம் ஒன்று இருக்குல்ல. அப்ப இந்த ஹுதுஹுதுடைய பறவை போயிட்டு பார்க்கும், வந்து சொல்லும். அப்ப அல்லாஹ் தஆலா யாரை வேணுமென்றாலும் பயன்படுத்துவான். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் சமத், அல்லாஹ் தேவையற்றவன். கண்ணியமானவர்களே,